Hi guys, Dindigul Tirupati Electronics மற்றும் ஒரு வீடியோல உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படினா YP ல நம்ம கிட்ட வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட் 8 இன்ச் 10 இன்ச் சப்வூஃபர் அப்புறம் வூஃபர் கையில ஸ்டாக் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 6 இன்ச்லயும் உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. மார்க்கெட்ல வந்து YP வந்து டூப்ளிகேட் நிறைய அவைலபிள் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம கிட்ட YP யோட கரெக்டான குவாலிட்டியான பிராண்டடான வூஃபர் கரெக்டா இருக்கு. இன்னைக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு டெமோ மாடல் பீசஸ் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கும் சரி டிஸ்கிரிப்ஷன் நம்பரும் சரி ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா YPயில் 8 ohms வந்து சப்வூஃபர் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச் 100 வாட்ஸ்க்கான சப்வூஃபர் YP கம்பெனி. இது வந்து 8 ohms நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. 120 mmக்கான மேக்னெட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் கோன் இருக்கும். மொத்தமாக அந்த காயிலோட அவுட்புட் பவர் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் RMS. நீங்கள் ஒரு 2 feet STK சீரிஸ் என்ன ஆம்பிளிஃபையர் போட்டாலும் ஆடியோ போர்டு யூஸ் பண்ணாலும் நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மேக்னெட்டு 8 இன்ச்சில் ஹெவி லோடுக்கானது. இது வந்து சில்வர் கோனில் வரும். இதுவும் வந்து நீங்கள் டெயின்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு சிமிலராக இருக்கும் பார்க்கறதுக்கு. மேக்னெட் பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான் 120 mm 100 வாட்ஸ்க்கானது. கிட்டத்தட்ட வந்து 8 ohmsக்கான 8 inch வூஃபருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா YPயில் வந்து நல்ல ஃபேமான இந்த ஸ்பீக்கர் பார்க்க போகிறீங்க. மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 840 DLX. இந்த மாடல் வந்து YPலே ஸ்பெஷலான ப்ராடக்ட்னு நம்ம தினேஷ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. எனக்கு இதை பற்றின ஒரு சின்ன ஒரு ஐடியா இருந்தது, நல்லா இருக்கு. ஓகே கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவர் ஸ்பீக்கர் காலம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது சைஸ் வந்து 8 inch இருக்குது, 6 inch இதில் அவைலபிள் இருக்குது. ஃப்ரேமில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஒரிஜினலான அந்த ட்ரேட்மார்க் மாதிரி போடுவாங்கல்ல, YPயோட எல்லா லெட்டர்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இந்த பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து 4 ohmsல அவைலபிள் இருக்குது. 40 வாட்ஸ் வந்து மினிமம், 70 வாட்ஸ்ன்றது மேக்ஸிமம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா YPயோட ரியல் ஒரிஜினல் ப்ராடக்ட். அதே மாதிரி 8 இன்ச்சில் வூஃபர் பார்த்தீங்க அப்படின்னா இது 120 mm, இது பார்த்தீங்கன்னா ஒரு 90 mmக்குள்ளே வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட 4 ohms 8 ohms ரெண்டுலேயுமே பீஸ் அவைலபிள் இருக்குது. 100 வாட்ஸுக்கானது ஹெவி வூஃபரு. நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு என்ன போர்டு யூஸ் பண்ணாலும் உங்கள் டெக்னீஷியன்ட்டையும் சரி 2 feet சரி நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6 inch. இது வந்து ரொம்ப பேசிக்காக இருக்கும். மேக்னெட் சின்னதாக இருக்கும், ஆனால் லவுட்னஸ் நல்லா கிளாரிட்டியாக எடுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து டவர் காலம் போடும்போது நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ இதை வந்து கன்சிடர் பண்ணி பாருங்கள், அவசியம் வந்து சூட்டபுள் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த YPன்றது நம்மக்கிட்ட ஒரிஜினல் ப்ராடக்ட் இருக்குன்றதை தாண்டி இதை வந்து உங்களுக்கோசரமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்ட ரீசனுக்காக நம்ம தினேஷ் ப்ரோ வந்து திருப்பதி எலக்ட்ரானிக்ஸில் அவங்க சப்போர்ட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் எல்லாமே வந்து நம்மகிட்ட இப்போ டெமோக்கு அவைலபிள் இருக்குது. உங்கள்கிட்ட இதில் ஒரு பீஸ் நீங்கள் சூஸ் பண்ணி அதில் எத்தனை பீஸ் கேட்டாலும் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு நம்ம அனுப்பிட முடியும். தேங்க்யூ ஃபார் த வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறோம். திண்டுக்கல் திருப்பதி எலக்ட்ரானிக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க ஆர்டர் கொடுங்க, அடுத்தது பார்க்கலாம். பை கைஸ்.